Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Welcome Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. நம்ம இன்னைக்கு 16வது அத்தியாயம் கன்க்ளூடிங் பார்ட் பார்க்கணும். இங்க எந்த சாப்டர் படிக்கிறோம்? 16வது அத்தியாயம். டாபிக்கோட பேரு தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் பத்தி நம்ம மங்களாச்சரணம் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகே சாக்ஷுதுர்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபீஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே. தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. श्री श्री राधा गोविंद ISKCON मंडलियोட டெய்டீஸ்க்கு நம்மளோட பணிவான வணக்கத்தை வச்சுட்டு நம்ம ஏத்துக்குள்ள போலாம். நம்ம 16வது அத்தியாயம் 15வது அத்தியாயம் யாராவது சுருக்கமா இதை சொல்ல முடியுமா? நம்ம இதுல இருந்து என்ன கத்துண்டோம்? எல்லாமே சொல்லணும்ன்றது இல்ல, ஒரு 3 பாயிண்ட் சொன்னா போதும் 15வது அத்தியாயத்துல. அது ரொம்ப முக்கியமான அத்தியாயம் 15. மெட்டீரியல் நேச்சர்ல இருந்து டிட்டாச்மெண்ட் ஆகுறத பத்தி மத்தாஜி. ஓகே, வெரி குட். மெட்டீரியல் நேச்சர்ல இருந்து டிட்டாச்மெண்ட் ஆகும். அடுத்தது புருஷோத்தமர் பரமாத்மாவை பத்தி வேதத்தை அறிஞ்சா அவர் அறிஞ்சதுக்கு சமம். வெரி குட், எக்ஸலென்ட். வேதத்தை அறிந்தால் அவரை அறிந்த மாதிரி. இன்னும் ஒரு பாயிண்ட் சொன்ன. அப்புறம் தன்னை யாரு பரம புருஷனாக அறிகிறானோ அவன் தான் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தன்னை யாரு தன்னை தானே ரியலைஸ் பண்றவன், தன்னுணர்வு பாதை. கிருஷ்ண பரமாத்மா யாரு புருஷோத்தமனா உணர்கிறானோ அவன் தான் தன்னை அறிந்தவன் ஆவான். ஆமா, அவ்வளவுதான். நான் நினைச்சேன் தன்னை அண்ணன் அப்போ மனிதர்கள் அப்படின்னு நினைச்சிட்டேன் நானு. தன்னை பகவானை பத்தி அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுல ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? பகவானை நான் இந்த இதுல நான் பாக்குறேன், இவர் இல்ல அப்படின்னா இது நம்மளுக்கு கிடையவே கிடையாது அப்படின்ட்டு 15வது அத்தியாயத்துல அது சொல்றாரு அவரு. இது இல்ல அப்படின்னா இந்த உலகமே இல்லை. கிருஷ்ணா, நான் க்ளோ கொடுக்குறேன். பகவான் சொல்றாரு, இந்த ஜட பூமியில சூரியன் சந்திரன் இருக்கு, ஆன்மீக பூமியில அது கிடையாது. எல்லாமே கிரகங்கள்னால ஒளி பெருக்கின்றன அப்படின்ட்டுதான் சொல்றாங்க. அங்க தனியா சூரியன் சந்திரன் அதெல்லாம் கிடையாது. சூரியன் சந்திரனால என்ன உபயோகம் அப்படின்றது நம்மளுக்கு இந்த ஜட பூமியில என்ன உபயோகம்? சூரிய சந்திரனால உணவு உற்பத்தி இதெல்லாம் நடக்குது. ஆனா அந்த இதுல அதெல்லாம் தேவையில்லை. அவருடைய கோலோகத்துல அதெல்லாம் தேவையில்லை. அங்க எப்பயுமே ஒளி இருந்துகிட்டே இருக்கும். அங்க அந்த உணவு உற்பத்தி அதெல்லாம் தேவையில்லை. எல்லாருமே கிருஷ்ண தியானத்துல ரொம்ப என்ன சொல்றது, சந்தோஷம். அவங்க கிருஷ்ணனோட ஐக்கியமாகி சந்தோஷமா இருப்பாங்க, கிருஷ்ணரோட இருப்பாங்க அப்படின்ட்டு, கூட இருப்பாங்க அப்படின்றது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. சோ இந்த 15வது அத்தியாயம் நிறைய நம்ம சயின்ஸ் பத்தி நம்ம நிறைய படிச்சோம். இந்த சயின்ஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் இந்த பிரசன்ட் டே. சயின்ஸ் இல்லை அப்படின்னா உலகமே இல்லை அப்படின்ட்டு தற்கால விஞ்ஞானிகள்லாம் அறியறதே என்ன அப்படின்னா சயின்ஸ் தான். எல்லாத்தையும் சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ண அப்படின்னு சயின்டிபிக்கா இதுதான் ப்ரூவ் பண்ண முடியாது. என்ன அப்படின்னா எப்படி இந்த கிரகங்கள்
எல்லாமே வந்து மிதக்கின்றது. எப்படி வந்து மிதக்கிறது, ஒரே சீராக எப்படி மிதக்கின்றது, அது யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்றது வந்து இன்னும் வந்து இவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியும். ஆனா பகவான் தான் வந்து அந்த சீராக ஒரே இதுல வந்து அந்த கோட்ல வந்து போற மாதிரி அவர் வந்து ஒரு கிரகமும் வந்து உராயாம, அதாவது அது இதுக்கு தனியான பாதையை வந்து வகுத்து வந்து கொடுத்திருக்காரு. அதனாலதான் அது வந்து அது வந்து என்ன அப்படின்னா சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளோட சயின்ஸ்ல நம்ம வந்து சொல்றோம். அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானுடைய இது பகவானுடைய கவர்ச்சினால அது அத்தனையும் வந்து அந்த கிரகங்கள் அத்தனையும் வந்து பகவானை வந்து சுத்தி சுத்தி வந்து வந்தது. அது மோரோவர் என்ன அப்படின்னா பகவான் வந்து ஒரு கிரகத்துக்கும் வந்து அவர் வந்து போயிட்டு அதுதான் வந்து மெயின்டெனன்ஸ்ன்றாங்க. இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் நம்ம வந்து இது ஒரு கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் எல்லாம் இருக்காங்க, எங்க மெயின்டெனன்ஸ் ஒர்க்ல எங்க வந்து பாக்குறாங்க. ஆனா பகவான் வந்து எல்லா மெயின்டெனன்ஸும் அவர் வந்து ஒரு கிரகத்துக்குள்ள போய் அந்தந்த கிரகத்துக்கு உண்டான உணவு தானியங்களாகட்டும், என்ன தண்ணி ஆகட்டும், எல்லாமே வந்து வருதா அப்படின்ற அந்த இதுல வந்து அவர் வந்து பார்த்துருக்காரு. இதெல்லாம் வந்து குறைபாடுகள் இருக்கும். எங்கெல்லாம் வந்து நம்ம அதிகப்படியாக இருக்கின்றதோ அதையெல்லாம் வந்து குறைக்கிறது. அதாவது இப்ப வந்து ஜனத்தொகையை வந்து பூமியில வந்து அதிகமாச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு பிரளயத்தை வந்து பகவான் வந்து கொண்டு வந்து அதை வந்து பேலன்ஸ் பண்றது வந்து பகவான் வந்து எல்லா கிரகத்துக்கும் வந்து வந்து போறாரு. சோ இதுதான் வந்து வேதம் பத்தி வந்து சொல்லி வேதத்தோட சாராம்சம் வந்து எதுல கிடைக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காரு பகவான். வேதாந்தத்தோட சாராம்சம் இப்ப நம்மளுக்கு வந்து வேதம் பத்தி தெரியணும் அப்படின்னா எதை படிச்சா நம்மளால வேதம் தெரிய முடியும்? பகவானை அறிஞ்சாலே வேதத்தை இல்ல அத பகவான் எப்படி நீங்க அறிய முடியும்? எனக்கு வந்து கிருஷ்ணர் அப்படின்றது தெரியும், அவருக்கு இதெல்லாம் இருக்கு அப்படின்றது தெரியும். எனக்கு குரு சீட பரம்பரைன்னு இருக்கு, அது வந்து அதனால எனக்கு என்ன? செல்ஃப் ரியலைசேஷன். அதான் எனக்கு என்ன, அது நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம். இங்க இருந்து வந்திருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்சு போயிடுது. அப்புறம் நான் என்ன பண்றேன் அடுத்தது? இப்ப எனக்கு ஏதாவது ஒரு டவுட் வந்தது வேதாந்தம் பத்தி, இது சாஸ்திர சம்பிரதாயங்கள் பத்தி டவுட் வந்தது அப்படின்னா நான் என்ன பண்றேன்? வேதம் அறிந்த ஞானிகள்கிட்ட போய் கேட்கணும், குருவிட்ட கேட்கணும். குருவிட்ட வந்து கேட்கணும். அதுக்கு வந்து என்ன மாதிரியான குரு வேணும்னு இல்லையா? ஒரு குரு பரம்பரையில வந்தா ஒரு சத்குருவா இருக்கணும். முக்கியமா என்ன அப்படின்னா வேதாந்தம் பத்தி தெரியணும் அப்படின்னா நம்ம ஒரு யார் வந்து இந்த பாகவதத்தை வந்து பகவானே வந்து சொல்லிருக்க, சைத்தன்ய மகாபிரபு வந்து சொன்னதே என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து வேதாந்தம் பத்தி தெரியணும் அப்படின்னா பாகவதம் போய் படிங்கன்றது. இந்த பாகவதம் படிச்சா நம்மளுக்கு வந்து நிறைய வந்து விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். அது வந்து எது மூலமா வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாகவதம் வந்து அப்படியே பிரிஸ்கிரைப்டா வந்து 1 2 3 அப்படிலாம் வந்து போட்டு கொடுக்கறது கிடையாது. இது வந்து ஒரு கதை மூலமாக அந்த வேதாந்தம் பத்தி வந்து சொல்லி, அதனால்தான் நம்மளுக்கு வந்து வேதாந்தம் அந்த தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சில சந்தேகங்கள்லாம் நம்மளுக்கு வந்து சொசைட்டில நடக்கிறது, அந்த சந்தேகங்கள்லாம் அதை படிச்சோம்னா இல்ல அது வந்து நம்ம புக்க பார்த்து படிச்சோம்னா நம்மளுக்கு வந்து தெரிய வராது. அது வந்து ஒரு குரு மூலமா நம்ம வந்து கத்துக்கலாம். இந்த எஸ்பெஷலி வந்து பகவத்கீதையாகட்டும் பாகவதம் ஆகட்டும் ஒரு குரு மூலமா நம்ம வந்து கத்துட்டாதான் நம்மளுக்கு வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து புரிய வரும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். நம்மளுக்கு நம்ம டெக்ஸ்ட் புக் எடுத்து படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இது பாகவதத்தை வந்து நம்மளுக்கு எதுவுமே வந்து புரியுது. என்ன அப்படின்னா ஒரு விளக்கத்தோட வந்து சொல்லுவாங்க, ஒரு உதாரணத்தோட வந்து சொல்லுவாங்க. அது வந்து உதாரணம் அப்படின்னும் போது நம்ம வாழ்க்கையோட ஒத்து வரக்கூடிய உதாரணமா இருந்தது அப்படின்னா நமக்கு ஈஸியா வந்து புரிஞ்சிடும். அதெல்லாம் தான் வந்து பாகவதாள் பத்தி வந்து அவங்களுடைய கதைகள் வச்சு வந்து சொல்றோம். இப்ப நாரதர் முதல் கட்டவுலயே நம்ம நாரதர் பத்தி எல்லாம் வந்து சொல்றோம். சோ அத வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், தப்பு பண்ணா அப்படின்னா எனக்கு வந்து விமோச்சனையே கிடையவே கிடையாதா அப்படின்றது நம்ம வந்து நினைக்கிறோம் இல்லையா? அதேதான் வந்து இந்த பாகவதத்துல வந்து நிறைய இடத்துல வந்து கொடுத்துருக்கு. தப்பு பண்ணா நீ ரியலைஸ் பண்ண அப்படின்னா உனக்கு வந்து பகவானை வந்து அறிஞ்ச அப்படின்னா, பகவானுக்கு வந்து தொண்டு செஞ்ச அப்படின்னா உனக்கு வந்து அதுல இருந்து வந்து விடுதலை பெறுவாய் அப்படின்றது வந்து இந்த ஜகாய்ம தயம் மூலம் அது மாத்திரம் இல்லாம
அவங்களுக்கு வந்து இவர் மூலமா அஜாமிலர் ஸ்டோரி அவங்க மூலமாவும் வந்து தெரியுது, வில்வமங்கல டாக்கூர் அவங்க மூலியமாவும் நம்மளுக்கு வந்து தெரியுது. இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து ஒரு பிடிப்பு வந்து தருது. என்ன அப்படின்னா, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா அடுத்தது என்னோட முயற்சி வந்து நான் வந்து என்ன நானே மாய்த்து கொள்வது அப்படின்றது ஒரு கோழைத்தனம் அப்படின்றது. சோ அதை விடுத்து நான் எப்படி நான் இந்த சொசைட்டில நான் முன்னேறுவேன், என்னை எப்படி அங்கீகரிப்பாங்க அப்படின்னா, பகவானுக்கு தொண்டு செய்ய ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்றது. அதனால்தான் எந்த ஒருத்தரையும் நம்ம வந்து கீழ்த்தரமா வந்து எண்ணவே கூடாது. இன்னைக்கு அவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது அவங்க வந்து தப்பே வந்து பண்ணுவாங்க அப்படின்றது வந்து கட்டாயம் இருக்கு. அதுக்குதான் நிறைய வந்து பாகவதால் ஸ்டோரி வந்து நம்ம வந்து பாகவதத்துல இதுதான் வந்து நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லும் போது இந்த மாதிரியான பாகவதம் பத்தி அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் நம்ம படிச்சோம்னு வச்சுக்கோங்க, அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஆறுதல் சொல்லி ஒரு சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதுக்காக தான் வந்து இந்த வேதாந்தம் ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு 15வது அத்தியாயம். இது எல்லாமே வந்து 15வது இந்த பகவத்கீதையே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு ஒரு இது மாதிரிதான், ஏன்னா ஒரு டிக்ஷனரி மாதிரி. அதனோட விளக்கம் எங்க கிடைக்கும் அப்படின்னா நம்ம பாகவதத்துல கிடைக்கும், அப்புறம் வந்து உபனிஷத்துல சைத்தன்ய சரிதாமிரதத்துல வந்து கிடைக்கும். இப்ப எனக்கு வந்து நிறைய துன்பங்கள்லாம் நிறைய வருது, அந்த துன்பத்தில இருந்து நான் எப்படி என்ன வெளியில வருது அப்படின்னா நம்ம பிரபுபாதாவோட லீலாமிருதம் அந்த இது படிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம துன்பத்தில இருந்து எப்படி நம்மள வந்து தற்காத்துக்கிறது அப்படின்றது வந்து நம்மளுக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புக்ஸ் நிறைய படிக்க நம்மளுக்கு புக்ஸோட அப்படி இல்லை அப்படின்னா பிரபுபாதாவோட வீடியோஸ் எல்லாம் நம்ம கேட்கும்போது ஆடியோ வீடியோஸ் எல்லாம் நிறைய இருக்கு, பிரபுபாதாவோட லெட்டர்ஸ் நிறைய இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து கேட்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு லைஃப்ல வந்து ஒரு பகவானுடைய சேவைதான் ரொம்ப முக்கியம் அப்படின்றது இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து பிரபுபாதர் வந்து என்னதான் நம்ம வந்து பிறந்து வெல்த் அக்யூமுலேஷன் ஆச்சு அப்படின்னா கூட நிறைய சொத்து சேர்த்து வச்சு அப்படின்னா கூட அதுல வந்து நம்மளுக்கு வந்து திருப்தி அடையாது. சில பேருக்கு அதெல்லாம் உண்டு, எனக்கு அது திருப்தியே இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்லுவேன். எப்படி வந்து வியாசர் வந்து நான் எவ்வளவு புக்ஸ் வியாசர் வந்து எழுதியிருக்கானால அவருக்கு வந்து திருப்தியே அடையவே இல்லை. நாரதர்கிட்ட போய் கேட்கிறாரு, நாரதர் சொல்றாரு, நீங்க நினைக்கிறது கரெக்ட் தான், நீங்க மகாபாரதம் எல்லாம் எழுதிருக்கீங்க, மகாபாரதத்துல என்ன ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும், ஒண்ணுமே கிடையாது, நீங்க பகவானை பத்தி எங்க வந்து சொல்லிருக்கீங்க அப்படின்னு சொல்லி டைரக்டா அவர் வந்து வியாசர் கிட்ட வந்து சொல்வாரு. அப்பதான் அவர் வந்து வியாசர் வந்து நாரதர் வந்து யாருக்கும் பயப்படணும் அப்படின்றது இல்ல. ஒண்ணு மாத்தான் நம்ம நிச்சயம் என்ன அப்படின்னா, நம்ம யாருக்காவது வந்து பயப்பட்டு அவங்களோட உதவி நம்மளுக்கு பின்னாடி தேவை வரும். இன்னைக்கு நம்ம வந்து எதிர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளால வந்து பின்னாடி அவங்க வந்து நம்மளுக்கு உதவி பண்ண மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு பயம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா இந்த ஜட பூமியில ஆசை இருக்கு இல்லையா, மெட்டீரியல் நேச்சர், அவங்களுக்குதான் அந்த மாதிரியான பயந்துட்டே வந்து பண்ணுவாங்க. யாருமே வந்து ஒருவருக்கு வந்து இந்த மெட்டீரியல் நேச்சர் பத்தி வந்து கவலை கிடையாது. தன் உணர்வு பெற்ற அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா எது ரைட்டு அப்படின்றது எடுத்து வந்து சொல்லும். அதனால்தான் அந்த இது வந்து ஆக்குபேஷன், அதாவது அந்த உத்தியோகத்தை வந்து யாருக்கு கொடுத்திருந்தாங்க அப்படின்னா பகவானுடைய தலையிலேருந்து வந்து தலையாக கருதப்படுகிற பிராமணர்களுக்கு வந்து கொடுத்தாங்க. சோ அந்த பிராமணர்கள் வந்து வழி தவறி போனதுனாலதான் சொசைட்டி இவ்வளவு வந்து சீரழிஞ்சிருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சோ அதுதான் வந்து அந்த வேதாந்தங்கள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சொல்றோம். 15வது அத்தியாயத்தை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அப்படியே இது மாதிரி வந்து ட்ரெஷர் மாதிரி அப்படியே வந்துட்டே வந்து இது வந்து சாராம்சம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இந்த 16வது அத்தியாயத்துல நம்ம என்ன பண்றோம், 15வது அத்தியாயத்துல இதெல்லாம் வந்து படிப்பேன், பற்றற்று இருக்க வேண்டும், வேதாந்தம் பத்தி தெரிய வேண்டும், இதெல்லாம் நம்ம வந்து படிக்கிறோம். சோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய குணங்களை வந்து நம்ம எப்படி வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுதான் இந்த 16வது அத்தியாயம் மூலமா வந்து அது என்ன அப்படின்னா, நீ வந்து பகவானிடம் நீ வந்து சரண்டர் ஆகணும் அப்படின்னா நீ எந்த மாதிரியான குணங்களை வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 26 குணங்களை வந்து கொடுத்துருக்கோம். சோ நாம வந்து அதை செக்லிஸ்ட் போட்டுட்டு நான் வந்து இன்னைக்கு வந்து எவ்வளவு வந்து சத்துவ குணத்துல இருந்திருக்கேன், எவ்வளவு ரஜோ குணத்துல இருந்திருக்கேன், எவ்வளவு தமோ குணத்துல இருந்திருக்கேன் அப்படின்ற ஒரு செக்லிஸ்ட் நம்ம ஒரு வாரம் போட்டாலே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும் நம்ம எதை வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படின்றது. நம்ம யாருமே வந்து அளவுகோல் வந்து நம்ம யார்கிட்டேருந்து வந்து கேட்கவே வேண்டாம், நம்ம கிட்டயே நம்ம வந்து அந்த அளவுகோல் வந்து வச்சுக்குவோம். சோ அதுதான் வந்து இந்த 16வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த 16வது அத்தியாயத்துல நம்ம இப்ப 18வது ஸ்லோகத்துல, அதாவது நம்ம ஜாஸ்தி வந்து பகவான் நீங்க வந்து இந்த அத்தியாயத்தை நோட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க,
பகவான் வந்து நிறைய வந்து எதை பத்தி வந்து டீல் பண்றாரு இந்த அத்தியாயத்துல? யார பத்தி நிறைய வந்து டீல் பண்றாரு? அசுர குணம் உள்ளவங்களை பத்தி நிறைய டிஸ்கிரைப் பண்றாரு. சத்துவ குணம் இப்படி இருந்தா போருங்கிறத ஒரு பொதுவா சொல்றாரு. ஆனா அசுர குணத்தை பத்தி நிறைய சொல்றாரு. இப்படி எல்லாம் இருந்தா அசுர குணம் வரும் அப்படிங்கறத ரொம்ப எம்பசைஸ் பண்றாரு. சோ நம்ம வந்து என்ன ஏன் அதை சொல்றாரு ஒரு என்ன சொல்றது, இதெல்லாம் வந்துட்டு நம்ம தவறா போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு, இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கறதுக்காகத்தான் அதை எம்பசைஸ் பண்றாரு. அதுதான் வந்து என்ன அப்படின்னா, நம்ம நிறைய வந்து இந்த ஜட பூமியில, அதாவது இந்த கலியுகத்துல வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த டெமோனைட் நேச்சர், அதாவது அசுர குணம் வந்து எப்பொழுதுமே வந்து இருந்துட்டே இருக்கும். வெதர் இட் இஸ் நீங்க வந்து இந்த யுகமாகட்டும், துவாபர திரேதா யுகமாகட்டும், துவாபர யுகமாகட்டும், எல்லா யுகத்திலயும் வந்து இந்த அசுர குணம் வந்து இருந்துட்டே இருக்கு. ஆனா இங்க வந்து கலியுகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுர குணம் வந்து மேலோங்கி இருக்கு, தெய்வ குணம் வந்து கம்மியா இருக்கு. அதனாலதான் வந்து இந்த கலியுகம் வந்து நிறைய வந்து அழிவு பாதையை நோக்கி செல்கின்றது அப்படின்ட்டு எல்லாருமே வந்து சொல்றதுக்கான காரணமே என்ன. சோ அந்த இடத்துல நாம எப்படி நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இது எம்பசைஸ் வந்து என்ன அப்படின்னா, ஜாஸ்தி எதுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம வந்து சத்துவ குணத்தை வந்து நிறைய வளர்த்துக்கணும். அதாவது தெய்வீக குணங்களை நம்ம வளர்த்துக்கணும். ஸோ அட்லீஸ்ட் நம்ம வீட்டுல அட்லீஸ்ட் ஒரு 50% தெய்வ குணம் இருந்தா கூட நம்ம வந்து நிச்சயம் வந்து பகவானை வந்து தஞ்சம் அடையலாம். இந்த 50% ஒரு 75% நம்ம வந்து அசுர குணம் இருந்து 25% அப்படின்னா நம்ம இன்னும் வந்து ஜென்மாக்களை வந்து எடுக்க வேண்டி வரும் அப்படின்னு. அதுதான் இங்க வந்து டெமோனிக் நேச்சர்ல வந்து இப்படி எல்லாம் இருந்தோம் அப்படின்னா எப்படி நம்மளோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வந்து 16வது ஸ்லோகத்துல வந்து சொல்றதே என்ன அப்படின்னா, நிறைய வந்து நம்மளுக்கு வந்து ஆன்சைட்டிஸ் வந்து இருந்துட்டே இருக்கும். நம்ம வந்து எப்பவுமே வந்து இந்த அசுர குணம் உடையவர்கள் எதுக்கு வந்து ஜாஸ்தி அட்டாச்மெண்ட் இருக்கும் அப்படின்னா, செக்ஸ், அதாவது சென்ஸ் என்ஜாய்மெண்ட். அதாவது நம்ம வந்து கண்ணால என்ன பாக்குறோமோ அதை வந்து நம்ம ஏதாவது ஒரு கடை வீதி பக்கம் போறோம், ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னா அந்த பிளானே கிடையாது வாங்கணும் அப்படின்னு, ஆனா அதை பார்த்த உடனே வாங்கின்னு வரோம் இல்லையா, அதுதான் வந்து சென்ஸ் என்ஜாய்மெண்ட் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து நம்ம 17வது அத்தியாயத்துல வந்து இங்க வந்து சொல்றது, சாரி 17வது ஸ்லோகத்துல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம எப்பவுமே வந்து நம்ம கிட்ட இருக்க என்ன சொல்றது, சொத்து வந்து நம்மளுடைய சொத்து மதிப்பை வந்து எல்லாருக்கும் வந்து காமிக்கிறது எப்படி காமிப்போம் நம்ம? ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிடணும், காட்சின்னு வந்து ஃபங்க்ஷன் பண்றச்ச ஓவரா செலவு பண்ணுவோம். ஓவரா வந்து செலவு. அல்டிமேட்டா நம்ம திங்க் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாரோட பணம் போறது? நம்மளோட பணம் தானே போறது அப்படின்றது அவங்களுக்கு வந்து அது வந்து மைண்ட் ஒர்க் ஆகவில்லை. அது அந்த இடத்துலதான் வந்து எது ஜாஸ்தி வந்து நம்மள டாமினேட் பண்றது அப்படின்னா, தமோ குணம் வந்து நம்மளுக்கு வந்து டாமினேட் பண்றது. ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், நம்ம அரட்டு ஜம்பம் சொல்லுவாங்க இல்லையா, பொய் ஜம்பம் அப்படின்னு, அதுக்காக நம்ம வந்து பாடுபடுறோம். அவங்க வந்து என்ன வந்து ஏழை நினைக்க கூடாது, இல்ல நான் வந்து ஒண்ணுமே ரொம்ப வக்கில்லாதவன் நினைக்க கூடாது, அதனால நான் வந்து நான் எப்படி நான் சம்பாதிச்சேன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக அப்படின்றாங்க இல்லையா. சோ அந்த மாதிரியான இதுதான் வந்து சொல்றது என்ன அப்படின்னா டெமோனைக் நேச்சர் அப்படின்னு, அதாவது அசுர குணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதே மாதிரிதான் எல்லா இதுலயுமே, நாட் ஓன்லி ஃபங்க்ஷன் கொண்டாடுறது மாத்திரம் இல்ல, ஒரு யாகம் பண்றதுல கூட அப்படிதான் வந்து பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸே வந்து கிடையாது. இந்த இது வந்து நம்ம 17வது அத்தியாயத்துல நம்ம வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அடுத்தது வந்து 18வது, இதோட நாம லாஸ்ட் நேத்து வந்து முடிச்சோம். எல்லாருமே வந்து ஹிப்போக்ரிட்டி, அதாவது ஹிப்போக்ரிட்டிக்கல் நேச்சர்ன்றது, ஹிப்போக்ரிட்ஸ் அப்படின்றது. ஹிப்போக்ரிட்ஸ்ன்னா என்ன தமிழ்ல என்ன சொல்றது? ஹிப்போக்ரிட்ஸ்ன்றது தமிழ்ல என்ன சொல்லணும்? ஒரு ஜம்பா அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இல்ல, உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவாங்க இல்லையா. இப்ப வந்து நடக்கிறது, நம்ம நீ தான் பத்தி சொல்லிட்டு இருந்தோம். இப்ப நடக்கிறதே என்ன அப்படின்னா, நான் வந்து எனக்கு வந்து என்ன, நான் வந்து வீட்டுல எல்லாமே வந்து எல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில வந்து நான் என்ன பரப்புறேன் அப்படின்னா, கடவுளை நம்பாதீர்கள், கடவுளே இல்லை அப்படின்ட்டு நான் வந்து சொல்றேன். ஆனா உள்ள வந்து நான் வீட்டுக்குள்ள எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு அப்புறம் வெளியில வந்து நான் இப்படி வந்து பேசுறேன். இப்ப நான் என்னன்னு சொல்லுவாங்க,
உள்ள வந்து நான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன், பூஜை புனஸ்காரம் எல்லாமே வந்து ஃபாலோ பண்றேன். வெளியில வந்து எதுவுமே பண்ணாதீங்க, எதையே நம்பாதீங்க அப்படின்ட்டு ஜனங்களை வந்து திசை திருப்புறேன் நான். அதான் நடந்துட்டு இருக்கு. அதான் நடந்துட்டு இருக்கு. என்ன சொல்லுவாங்க, பச்சோந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா? பச்சோந்தி. ஏன்னா நாம ஆமா பச்சோந்தி. ஏன்னா உள்ள வந்து ஒண்ணு வச்சுட்டு இன்னொன்னு வந்து வெளியில வந்து உள்ள வந்து ஒரு மாதிரி கலரும் வெளியில ஒரு மாதிரி கலரும் நான் வந்து என்ன காமிச்சுக்கிறேன். அதுதான் வந்து எப்பவுமே நம்ம வந்து நம்மளுடைய வரட்டு ஜம்பம், அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து அதிக பலம் இருக்கு அப்படின்றது எனக்கு வந்து ரொம்ப பெருமிதம். அதெல்லாம் வந்து என்கிட்ட வந்து கொஞ்சம் இது நிறைய இருக்கு, என்கிட்ட இல்லாத எதுவுமே கிடையாது. மோகம் இருக்கு, ஆனா கோபம் இருக்கு. எப்ப கோபம் வரும் அப்படின்னா, யாராவது ஒரு சின்ன சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு உடனே வந்து கோபம் வரும். கோபம் வரக்கூடிய எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுரகுணம் தான். கோபம் வரக்கூடிய எல்லாருமே வந்து அசுரகுணம். சுரகுணம் இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து கோபப்படுறாங்க. அதுதான் இங்க வந்து பகவான் வந்து சொல்றாரு. கோபம் வந்து பிரபுபாதரும் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம வந்து பொறுமையா வந்து இருக்கணும் அப்படின்ட்டு. ரொம்ப பொறுமையா வந்து இருக்கு, டாலரேட் பண்ணுங்க. எதா இருந்தாலும் நீ டாலரேட். எதுக்குமே வந்து பொங்கி எழாதீர்கள். பொங்கி எழுந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே முடிச்சிரும். அவ்வளவுதான் ரியாக்ஷன். உடனே ரியாக்ட் பண்ணக்கூடாது. அப்படியே நிதானமா நம்ம யோசிச்சு அதுக்கு உண்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து தயார் பண்ணி அது மூலமா தான் நம்ம வந்து போனோம். உடனே நம்ம வந்து பொங்கினோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து பொறுமை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பொறுமைன்றது ரொம்ப முக்கியமானது. நம்ம யாரையும் பார்த்து பொறாமைப்படக்கூடிய பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வந்து இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எதுவுமே இல்லை, அதனால அவங்க வந்து என்ன வந்து ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி நான் வந்து அப்படியே என்னோட ஜம்பத்தை நான் வந்து காமிக்கணும் அப்படின்ட்டு நான் கடனை உடனே வாங்கி நான் வந்து பண்ணினேன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு வந்து நஷ்டம் வந்து யாருக்கு அப்படின்னா எனக்கு தான் வந்து பாவம் வந்து சேரும். நேத்து கூட ஏதோ ஒரு இதுல வந்து ஏதோ ஒரு லெக்சர் வந்து கேட்டுட்டு இருக்கும் போது நைட்டு வந்து அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து கோவில்ல வந்து இப்ப நான் வந்து கோவில்ல வந்து பூ வாங்கிட்டு போறேன். நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கிற பூ வந்து வாங்கிட்டு போய் அந்த இவர் குருக்கள்கிட்ட வந்து கொடுக்குறாரு. குருக்கள் வந்து அது கார்த்தால போய் காலையில மத்தியானம் நினைச்சுக்கோங்களேன், ஒரு 11 மணிக்கு மேல போய் நான் வந்து அந்த பூவை கொண்டு கொடுக்குறேன். கோவில் நட சாத்துறதுக்கு முன்னாடி கொண்டு போய் கொடுக்குறேன். அந்த பூ வந்து அவர் வந்து குருக்களே நீங்க வந்து அம்பாளுக்கு வந்து இது ஈஸ்வரனுக்கு வந்து சாத்திடுங்க அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது, இல்ல அது நான் சாயங்காலத்துக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு போது நம்மளுக்கு உடனே என்ன சந்தேகம் வரும்? இது வரக்கூடாத சந்தேகம். ஆனா அதாவது அவரை இதை எடுத்துன்னு போய் வித்துட்டு அப்படியே இது போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் அது வரும். சோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா அந்த லெக்சர்ல, உனக்கு எனக்கு ஆசை இருக்கு பகவானுக்கு வந்து வாங்கிட்டு போனோம் அப்படின்னு வாங்கிட்டு அதை கொடுத்தாச்சு, அதோட உன்னோட இது முடிஞ்சுது அப்படின்றது வச்சிருக்கணும். நாம வந்து அதை சந்தேகப்பட்டு அவரை வந்து தப்பா நினைச்சு அதெல்லாம் பண்ணினோம் அப்படின்னா, கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அபராதம் தான் வாங்கிட்டு வரும். அதாவது அபராதம் நிறைய வந்து பண்ணிருக்கோம். இந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது. கோவில்ல வந்து கோபப்படுறது அதெல்லாம் வந்து கூடவே கூடாது அப்படின்ட்டு வந்து யாராவது லைன்ல வராங்க, லைன்ல இல்ல முந்தி அடிச்சுட்டு போறாங்க அப்படின்னா, நீங்க தான் ஃபர்ஸ்ட், நாங்க தான் ஃபர்ஸ்ட் வந்தா நீங்க என்ன முன்னாடி போறீங்க, வாங்க பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுமா இல்லையா? அதெல்லாம் வந்து கோவப்படக்கூடாது அப்படின்னு. கோவப்பட்டா அதுல வந்து அபராதம் வந்து ஜாஸ்தி ஆகும் அப்படின்ட்டு. எனக்கு நிறைய சில சமயம் திருப்பதி போனோம்னா அந்த இது வரும். சோ இப்போ திருப்பதி போகும்போது என்ன அப்படின்னா அந்த திருப்பதி ரொம்ப கம்மி, சபரிமலையில தான் ரொம்ப விபரீதம். ஏன்னா நடந்து வந்து இது பண்ணி ஒரு இதுவும் இருக்காம இருக்காது இல்லையா, முந்தி அடிச்சுட்டு குறுக்க போறது இது பண்றது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அது இருக்கு. திருப்பதியில என்ன அப்படின்னா அந்த ஜருகண்டி அப்படின்றாங்க இல்லையா, நம்ம போய் இருக்க மாட்டோம், அப்படி டக்குன்னு சுவாமியை பார்த்துக்க மாட்டோம், ஜருகண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. வேற நம்ம பின்னாடி வரவங்களை வந்து நிக்க வச்சு இப்ப பாருங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. நம்ம அதை வந்து சொன்ன என்ன வந்து போக சொன்னீங்க, அவங்கள சொன்னா உங்க வேலை முடிஞ்சதுல நீங்க கிளம்புங்க, அதுதான் சொல்லுவாங்க. அப்புறம் தான் நான் நினைச்சிருந்தேன், நானு நேத்து வந்து அந்த லெக்சர்ல வந்து அதுவும் வந்து சொன்னாங்க, நீங்க எப்பவுமே வந்து சுவாமி சந்நிதம் வந்து இப்படி கியூ இப்படி போகும் அப்படின்னா நீங்க வந்து லெஃப்ட் சைட்ல நீங்க நிக்காதீங்க அப்படின்றாங்க.
லெஃப்ட்ல நின்றோம் அப்படின்னா அந்த கியூ வரும்போது டக்குன்னு நம்ம மூவ் பண்ண சொல்லுவாங்க. ரைட்ல இருக்கும்போது நம்ம அப்படியே சுவாமியை ரொம்ப நேரம் பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம மூவ் பண்ணுவோன்றாங்க. இது எனக்கு நேத்து வந்து அந்த லெக்சர்ல வந்து எனக்கு கிடைச்ச க்ளூ. சோ இனிமே வந்து நம்ம வந்து கியூல போகும்போது ரைட் சைடுல நம்ம அந்த லெஃப்ட் சைடு வந்து ஸ்மால் ரேடியஸா இருக்கும், ரைட் சைடு கொஞ்சம் பெரிய ரேடியஸா இருக்கும். You will have more time to see also. ஆமா, அதுதான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்பதான் எனக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. அவங்க சொல்லிட்ட அப்புறம் தான் எனக்கு இந்த லெக்சர் கேட்கும்போது தான் எனக்கு வந்து இதாச்சு. சோ ஒண்ணு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு படிப்பனே அப்படின்ட்டே வந்து சொல்றது. ஸோ பிரபுபாதர் வந்து கேட்பாரு, ஐ வாண்ட் டு see God. You want to see God அப்படின்னாரு. So what qualification have you got to see God? கரெக்டா இல்லையா? நம்ம யோசிச்சிருக்குமா இல்லையா? யோசிச்சிருக்க மாட்டான். நான் வந்து கடவுளை பார்க்கணும் அப்படின்றது என்னோட பிரியம் அப்படின்ட்டு வந்து சொன்னான். அதுக்கு நம்மளுக்கு வந்து அந்த தகுதி இருக்கான்னு பார்க்கணும். அது அப்பதான் எனக்கு வந்து அந்த இது லெக்சர் கேட்கும்போது, பிரபுபாதாவோட அந்த லெக்சர் கேட்கும்போது எனக்கு இவர் தான் ஞாபகம் வந்தது, அர்ஜுனன் தான் ஞாபகம் வந்தது. 11வது அத்தியாயத்துல அவர் வந்து சொல்றாரு இல்லையா, நான் உங்களுடைய விஸ்வரூபத்தை காண்பதற்கு எனக்கு தகுதி இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து காமிங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு இல்லையா. அர்ஜுனனே வந்து அந்த மாதிரி கேட்கும்போது நம்ம எல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லை, ஜீரோன்னு தான். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ரொம்பவே வந்து யோசிச்சுதான் நம்ம வந்து எதுவுமே வந்து பேசணும் அப்படின்றது. சில இடத்துல எழுதியிருப்பாங்க மாதாஜி, டிசர்வ் தி டிசைர் அப்படின்னு நினைத்தால் சொல்லுவாரு மாதாஜி. நான் விஷயத்தை தரிசிக்கும் தாங்கள் நினைத்தால், நீங்க நினைச்சீங்கன்னா அப்படின்னு சொல்றாருல மாதாஜி. ஆமா ஆமா ஆமா, எனக்கு தகுதி இருக்கு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா எனக்கு தங்களுடைய விஸ்வரூபத்தை காண்பீங்கள் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்றாரு. சோ பகவானை பாக்குறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தகுதி வேணும். நான் அதை ரிக்வெஸ்ட் பண்றதுக்கும் எனக்கு வந்து தகுதி வேணும். நான் வந்து எல்லாமே தெய்வ குணங்கள்ல இருக்காம பகவானை படைச்ச அத்தனை பேரையும் நான் ஈக்குவலா ட்ரீட் பண்றேன்னா, பகவான் மனுஷர்களை மாத்திரம் இல்ல, மிருகங்கள் அத்தனை 84 லட்சம் உயிர் வாழிகளாக இருக்கின்றார்கள் இல்லையா, அத்தனை பேரையும் நான் சமமா பாக்குறேன்னா, அப்படி இருந்தா நான் பகவானை வந்து பாக்குறதுக்கு தகுதி இருக்கு. பகவானுக்கு சர்வீஸ் பண்றேன்னா அந்த தகுதி அந்த இது பண்றேன்னா, பண்ணல அப்படின்னா எனக்கு பாக்குறதுக்கு தகுதி வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சோ நம்மளுடைய பிளஸ் எல்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணி போயிட்டு அப்புறம் நம்ம வந்து கேட்கறதுல வந்து தப்பே கிடையாது அப்படின்றது சொல்லலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஏன்னா அவங்களை பார்க்கணும் அப்படின்னு ஒரு அதிகார தோரணையா இல்லாம பவ்யமா we have to be very very humble அப்படின்ட்டு வந்து எப்பவுமே we have to be a very very humble servant of the servant of the servant of the servant of the servant அப்படின்ட்டுதான் வந்து சைத்தன்யர் வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம வந்து இருக்கணும் அப்படின்றது இதுல இதுதான் வந்து பகவான் வந்து 18வது ஸ்லோகத்துல அதுதான் வந்து ஃபால்ஸ் ஈகோன்னா நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா நிச்சயம் வந்து அது நம்மளுக்கு வந்து அசுர குணத்தை வந்து நம்மளுக்கு வந்து வளர்த்து விடும். நம்ம வந்து எந்த இது பகவான் வந்து நம்மளுடைய உள்ளுக்குள்ள இருக்கார், பரமாத்மாவா வீற்றிருக்கின்றார். அதே மாதிரிதான் எல்லார் உடம்புலயும் அவர் இருக்காரு. அதனால யாரையுமே நம்ம வந்து குறைந்து மதிப்பிடக்கூடாது அப்படின்ட்டு வந்து இதோட நம்ம நேத்து நிறுத்தினோம். இன்னைக்கு வந்து 19வது ஸ்லோகம், 19th ஸ்லோகம் படிக்கிறேன் மாதாஜி. தான் அகம் திதிஷ க்ரூரான் சம்சாரேஷு நராதமான் சுக்வம் அஸ்ஜரம் அசுபான் ஆஸ்ரீவேத யோனிஷு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் பாட்டுக்கு பாதுன்னு 6வது அத்தியாயத்தை எடுத்து வச்சிருக்கேன். நான் பாதுன்னா பிரபுஜி என்ன படிச்சுட்டு இருக்காருன்னு பார்த்தேன். நான் அந்த 6வது அத்தியாயத்துல நான் எது பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னா, ஒரு லெக்சர் கேட்கும்போது அதுல வந்து சொல்றாங்க, ஒரு சுகர் பேஷண்ட் அவர் வந்து ஒரு இவர்கிட்ட வந்து சொல்றாரு, எனக்கு வந்து சுகர் ஜாஸ்தியா இருக்கு, நான் என்ன பண்றதுன்னே எனக்கு ஒண்ணும் புரியவே இல்லை, இது எப்படி ரெடியூஸ் பண்றது அப்படின்ட்டு வந்து கேட்டது. அந்த ஃபாரினர் வந்து என்ன சொல்றாரு, வந்து உங்ககிட்ட அதாவது யூ இந்தியன்ஸ் ஹேவ் காட் அ கிரேட் ட்ரெஷர் இன் யோர் ஹேண்ட் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அந்த ட்ரெஷர் என்ன அப்படின்னா தட் இஸ் பகவத்கீதா. இன் பகவத்கீதா யூ ஹாவ் அ ஸ்லோகா where it says you can control sugar அப்படின்ட்டு
ஏதாவது க்ளூ ஏதாவது கிடைக்குமா? மைண்ட் கண்ட்ரோல் மாத்தாஜி. மைண்ட் கண்ட்ரோல் எந்த அத்தியாயத்துல வருதுன்னு? 6th அத்தியாயம் 6.30. அகல்யவா? எஸ் மாத்தாஜி. வெரி குட் வெரி குட். நிறைய இதெல்லாம் அட்டெண்ட் பண்றீங்களா 18 days கிளாஸ்? அமரேந்திர பிரபுவோட கேப்பேன் மாத்தாஜி. கேட்டீங்களா? வெரி குட். அவர் ரொம்ப அழகா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. கிருஷ்ணர் பத்தி அழகா சொல்லுவார். சோ என்ன அப்படின்னா அது வந்து 6வது அத்தியாயத்துல 17வது ஸ்லோகம். 6வது அத்தியாயத்துல 17வது ஸ்லோகம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து 5 விதங்கள் வந்து சொல்றது, எப்படி உங்களோட சுகரை வந்து கண்ட்ரோல் பண்றது அப்படின்ட்டு வந்து ஸ்லோகம் படிச்சு அந்த பிரபுபாதர் இதற்கு பர்பட் நீங்க வந்து படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து எல்லாமே வந்து அவரு தான் சொல்றாரு. இந்தியன்ஸ்க்கு வந்து நிறைய வந்து ட்ரெஷர்ஸ் இருக்கு, அதை வந்து படிச்சீங்கன்னாலே நீங்க வந்து வேற எதுக்கும் வந்து போக வேண்டாம், நீங்க வந்து டாக்டர் எல்லாம் வந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, இது 5 விஷயமா நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து போறோம் அப்படின்றது. அப்போ அந்த 6வது தான் வந்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன் நானு. அது அப்படியே இருந்துட்டு நான் பிரபுஜி என்ன படிக்கிறாரு அப்படின்னு நினைச்சேன். ஓகே வெரி குட். சோ இங்க வந்து 19வது ஸ்லோகத்துல வந்து தான் அகம் ஆத் விஷத் குரூரான் சம்சராஷு சாரேஷு நரதமான். நரதமான்னா உங்களுக்கு வந்து தெரியும் யார் நரதமான். நரதமான்றது ரொம்ப வந்து கீழ் பிறவி அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்கள்லயே வந்து ரொம்ப கீழான பிறவியை வந்து நரதமான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஷிப் பாமிய ஜஸ்ரம் அசுபான் ஆசுரீஸ்வேவேவ யோனிஷு அப்படின்ட்டு வந்து யோனிஷு, யோனி அப்படின்னால கர்ப்பம் அப்படின்ட்டு அர்த்தம். சோ இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். பகவான் வந்து டைம் கொடுப்பார், நிறைய டைம் கொடுப்பார் நீ திருந்துறதுக்கான. அதேதான் அதனால்தான் வந்து இரண்ய கசிப்பு ஆகட்டும் இரண்யாட்சனுக்கு ஆகட்டும் உடனே அவர் வந்து யாரு 2 பேருமே வந்து உடனே வந்து துவம்சம் பண்ணல, அவரை சம்ஹாரம் பண்ணல 2 பேரையுமே. உங்களுக்கு வந்து ரொம்ப டைம் கொடுத்தாரு, அவங்களாவே திருந்துவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதே மாதிரிதான் வந்து பகவான் வந்து எல்லாருக்கும், கம்சனுக்கும் அதேதான் டைம் வந்து அசுரர்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. டைம் கொடுத்து அவங்க திருந்தல அப்படின்னா பர்மனண்டா அவங்க வந்து நிரந்தரமாக அந்த ஜட அந்த கீழான பிறவிக்கு நான் வந்து நிரந்தரமாக தள்ளி விடுவேன் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாங்க. அதனால நம்ம வந்து எப்பவுமே பொறாமை வந்து இருக்கக்கூடாது, கருணை இல்லாமல் இருக்கக்கூடாது, மற்றவர் பேர்ல வந்து கருணை இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து தனிப்பட்ட ஆத்மா வந்து என்ன அப்படின்னா இது வந்து யார் சஃபர் பண்றது அப்படின்னா அந்த ஆத்மா தான் வந்து சஃபர் பண்ணுது. இந்த ஆத்மா வந்து பகவான் கிட்ட திரும்பி போகணும், இந்த அட்லீஸ்ட் இந்த பிறவிலையாவது நான் திரும்பி போவேனா, என்னோட நான் எங்க இருந்து வந்தனோ அங்க திரும்பி போவேனா அப்படின்ட்டு அது ஏங்கிட்டு இருக்கோம். அப்ப வந்து நம்ம இந்த மாதிரியான ரொம்ப அசுர குணம் ஜாஸ்தியா இருந்து நம்ம வந்து இன்னும் படுகொழியில நம்ம வந்து தள்ளும் போது அந்த ஆத்மா வந்து ரொம்ப சஃபர் பண்ணும். தனிப்பட்ட ஆத்மா ஒரு குறிப்பிட்ட உடலில் வைக்கப்படுவது பகவானின் இச்சைக்கு ஏற்பவே என்பது இந்த ஸ்லோகத்தில் மிக தெளிவாக சுட்டி காட்டப்படும். ஸோ இப்ப வந்து நம்ம எந்தெந்த இடத்துல நம்ம எங்கெங்க இருக்கோமோ அது எல்லாமே வந்து யார ஏற்பாடு அப்படின்னா பகவானுடைய ஏற்பாடு தான். அதனால்தான் வந்து ஒரு உயிர் வந்து இந்த ஜடபூமியை விட்டு போகும்போது அந்த ஜடபூமியில அந்த உடல் மாத்திரம் இருக்கும், அந்த ஆத்மா மாத்திரம் என்ன அப்படின்னா அதுக்கு தகுதியான ஒரு உடம்பு கிடைக்கிற வரைக்கும், அந்த உடம்பு கிடைக்கிற வரைக்கும் பகவான் வந்து கூடவே இருக்கும். சோ அப்ப அந்த ஆத்மா வந்து சொல்லு நான் இங்க போயிடணும், நான் போகணும் அப்படின்ட்டு வந்து சொல்லு, இல்ல நான் உனக்கு தகுதியான இடத்த நான் செலக்ட் பண்ணி தரேன் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. சப்போஸ் அந்த ஆத்மா வந்து ரொம்ப இல்ல நான் இதுதான் போவேன் அப்படின்னா சோ பகவான் வந்து அதுவும் வந்து முடிவு பண்ணிடுவாரு. சோ இவன் வந்து நிரந்தரமா இப்படிதான் இருக்கணும்னு அவன் பிரியப்படும் போது அவனாவே ரியலைஸ் பண்ணட்டும், அப்புறம் அவன் என்கிட்ட எப்போ வருவான்னு வரட்டும் அப்படின்ற மாதிரி ரியலைஸ் பண்ண பகவான் வந்து எப்பவுமே. அதனாலதான் பகவான் வந்து இன்டெலிஜென்ஸா நம்ம கிட்ட வந்து இருக்காரு, புத்தியாக நம்ம கிட்ட வந்து இருக்காரு. அந்த புத்தி சொல்றத நம்ம வந்து கொஞ்சமான நம்ம வந்து கேட்கணும். நம்ம எப்பவுமே எந்த ஒரு காரியம் பண்ணும்போதும் நம்மளுக்கு வந்து உள் மனசு வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லணும். இந்த உள் மனசு சொல்றதுதான் வந்து பகவான் நம்ம கிட்ட வந்து சொல்றாரு, நீ இப்படி பண்ணாத அப்படின்றது சொல்லும்போது நம்ம சில சமயம் வந்து அந்த பேச்சை வந்து கேட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து நல்லபடியா நம்ம வாழ்க்கையை வந்து நகரும்.
இல்ல நான் இப்படிதான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முரண்டு பிடிச்சு நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்க, நம்ம we have to face the consequence. அதனுடைய விளைவுகளை நாம தான் வந்து சந்திக்க வேண்டியது. அதனால இந்த ஸ்லோகம் மூலமா என்ன சொல்ல வர்றார் பகவான் என்ன அப்படின்னா, நீ வந்து பொறாமை பிடித்து கருணையே இல்லாம இருந்த அப்படின்னா உன்னை வந்து நிரந்தரமாக நரதாமனாக நான் அந்த அந்த அசுர இனத்துக்கு நான் வந்து தள்ளி விடுவேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஸோ நம்ம நம்ம எந்தெந்த இடத்துல இருக்கோமோ நம்ம வந்து இப்ப நம்ம முடிவு பண்ணிக்கலாம். நம்ம முன் ஜென்மத்துல ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கோம், அதனால இந்த இதுல வந்து எப்படி இருக்கோம், நம்ம முன் ஜென்மத்துல கொஞ்சம் நல்லது பண்ணிருக்கோம், அதனால இன்னைக்கு நம்ம வந்து இந்த பகவத்கீதை பாகவதம்லாம் நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கோம். சோ அந்த மாதிரியான சூழ்நிலையை பகவான் வந்து நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு சந்தோஷம் நம்ம வந்து படணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதான் இந்த இதுல வந்து இந்த ஸ்லோகம் மூலமா வந்து தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு ஸ்ரீமத் பாகவதத்தின் 3வது ஸ்கந்தத்தில் ஒரு தனிப்பட்ட ஆத்மா தனது மரணத்திற்கு பின் உயர்ந்த சக்தியின் மேற்பார்வையின் கீழ் குறிப்பிட்ட தாயின் கருவேலில் வைக்கப்பட்டு அங்கே ஒரு குறிப்பிட்ட விதமான உடலை பெறுகின்றான் என்று கூறப்பட்டது. எனவேதான் மிருகங்கள், பூச்சிகள், மனிதர்கள் என்ற பலதரப்பட்ட உயிரினங்களை நாம் ஜட வாழ்வில் காண்கின்றோம். எல்லாமே நம்ம ஒருத்தர பார்க்கும்போது அந்த அதே மாதிரிதான் சில பேர் சொல்லுவாங்க, நான் ஏன் இப்படி வந்து அசிங்கமா இருக்கேன் அப்படின்றதுனா அது கூட வந்து ரீசன் வந்து இருக்கு. அதுவும் பாகவதத்துல வந்து சொல்றேன், பாகவதத்துல வந்து இருக்கு. நம்ம வந்து உடம்பு வந்து ரொம்ப அழகா இருக்கிறவங்களுக்கும் அது வந்து எந்த விகல்பமும் இல்லாம, முன் ஜென்மத்துல வந்து எந்த விகல்பமும் இல்லாம எல்லார்கிட்டையும் வந்து தாராள மனசோட இருந்து இது பண்ணிருக்காங்களே அவங்களுக்கு வந்து அழகாகவும், ரொம்ப பொறாமை குணம் அந்த இந்த குணம் எல்லாம் வருதா வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு விகாரமான முகத்தை வந்து பகவான் வந்து கொடுப்பார் அப்படின்ட்டு வந்து. சோ இவையெல்லாம் பரமசக்தியால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தற்செயலாக நடப்பவை அல்ல அப்படின்ட்டு வந்து எல்லாமே தற்செயல் கிடையாது, எல்லாமே வந்து ப்ரீ பிளான்டு. நம்ம எல்லாமே வந்து ஸ்கிரிப்ட் எழுதி பகவான் வந்து நம்மள வந்து வெளியில தள்ளிடுறாரு ஜடபூமிக்கு, நாம வந்து அதுபடி நம்ம வந்து நடந்தே வந்து இருக்கோம். அசுரத்தன்மையுடையவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நிரந்தரமாக அசுரர்களின் கருவில் வந்து வைக்கப்படுகின்றனர். அசுர குணம் இருந்தது அப்படின்னா இந்த ஜென்மா மாத்திரம் இல்ல, தொடர்ந்து அவங்க எப்ப வந்து அசுர குணத்தை வந்து கைவிடுறாங்களோ அது வரைக்கும் வந்து அசுர குணங்கள் அசுரனாவே அவங்க வந்து இருந்துட்டு இருப்பாங்க. அதனாலதான் அந்த 3 பிறவைகள் வந்து இருக்கு. ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு, அப்புறம் வந்து ராவணன், அப்புறம் வந்து கும்பகர்ணன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிசுபாலன், தண்டவக்ரன். 3 பிறவிகளும் வந்து இந்த ஜெய விஜயர்கள் வந்து அனுபவித்தார் தொடர்ந்து அப்படின்னு. ஏன்னா அது வந்து பகவான் வந்து முன்னாடியே அவங்க வந்து சொல்லிட்டாங்க, எங்களுக்கு வந்து 7 பிறவிகள் வேண்டாம், 3 பிறவியோட நாங்க வந்து அந்த அவங்கள வந்து எதிர்த்து நின்று இருக்கோம், 4வது பிறவில இருந்து நான் உங்ககிட்ட வந்துருவோம் அப்படின்ட்டு. அது பகவானுடைய ஏற்பாடு அப்படின்ட்டே வந்து 20வது ஸ்லோகம் படிக்கிற மாதாஜி. படி. ஆசிரியம் யோனிம் ஆபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராப்ய ஏவ கௌந்தேய தத யாந்தி அதமாம் கதிம். ஹரே கிருஷ்ணா. ஆசுரியம் அப்படின்னால அசுர குணம் அப்படின்ற அர்த்தம். குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. அப்படிப்படையாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினர்களில் மூழ்குகின்றனர் அப்படின்ட்டு வந்து எல்லாருக்குமே வந்து சான்ஸ் வந்து கொடுப்பாரு பகவான். நீ வந்து திருந்ததுக்கான சான்ஸ் கொடுப்பாரு. அப்படியே அவங்க திருந்தல அப்படின்னா எப்படி இந்த நரக லோகத்தை இந்த பிக்சர் நீங்க பாக்குறீங்க, நரக லோகத்துல அவங்க வந்து திருப்பி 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 இந்த யாத்தனை உணவு அப்படின்ட்டு வந்து ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன், இந்த நரக லோகத்துக்கு போனோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஜடபூமியில இருக்கும்போது நம்ம யாரெல்லாம் என்னெல்லாம் வந்து துன்புறுத்தினோம் அப்படின்றது நம்ம வந்து அந்த அந்த யாருக்கு வந்து நம்ம துன்பத்தை விளைவித்தோமோ அவங்க எந்த மாதிரியான துன்பத்தை அனுபவித்தார்களோ அந்த துன்பத்தை வந்து சில சமயம் வந்து அதே பிறவியிலேயே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அனுபவிப்போம். சிலதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஆறாத கர்மாக்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றது, ஏன்னா ரொம்ப அது பாவ மூட்டைகள். அப்ப வந்து நம்ம வந்து நரகத்துனா நம்ம வந்து தள்ளப்படுவோம். அப்ப வந்து அதுக்கு வந்து யாத்தனா உருவம் அப்படின்ட்டு உடம்பு அப்படின்ட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த உடம்பு என்ன அப்படின்னா அந்த உடம்புக்கு வந்து ஃபீல் பண்ணுவான். என்ன ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னா இந்த ஏதாவது கூத்து வயது நம்ம ஊசியை வச்சு யாரையாவது நம்ம வந்து வெட்டு பண்ணிருப்போம் அப்படின்னா, கத்தியை வச்சு வெட்டிருப்போம்னா, கத்தியை வச்சு வெட்டினோம்னா என்ன மாதிரியான உயிர் இது வலி இருக்குமோ அந்த வலி வந்து அந்த உடம்புக்கு வந்து ஏற்படும். அது வந்து அது எல்லாத்தையும் அனுபவிப்பு முடிச்சுதான் அடுத்த இது வந்து எடுக்குவோம் அப்படின்ட்டு வந்து நிரந்தரமாக அவங்க வந்து அசுர இதுலயே வந்து
இறைவன் கருணை நிறைந்தவர் என்பது அறிந்த விஷயம். அது என்பது அறிந்த விஷயம். ஆனால் அவர் அசுரர்களிடம் ஒருபோதும் கருணை காட்டுவது இல்லை என்பதை நாம் இங்கு காண்கிறோம். எல்லார்கிட்டையும் வந்து கருணையா இருப்பார் பகவான். ஆனா அசுரர்கிட்ட வந்து கருணையாக இருக்க மாட்டார். ஏன் அப்படின்னா அவங்க ஏற்கனவே நிறைய பேருக்கு வந்து துன்பத்தை விளைவித்ததுனால, அதுக்கு வந்து தன்னுடைய பக்தர்களை வந்து துன்புறுத்தினா அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயம் வந்து தண்டனை வந்து பகவான் வந்து கொடுப்பாரு அப்படின்றது சொல்லுவாங்க. அசுரர்கள் அசுர கர்ப்பங்களிலேயே பிறவிதோறும் வைக்கப்படுகின்றனர் என்றும் பரமபுருஷருடைய கருணையை பெறாமல் அவர்கள் மேன்மேலும் கீழ் நோக்கி சென்று இறுதியில் நாய்கள், பூனைகள் அந்த மாதிரியான உருவத்தை வந்து அவர்கள் வந்து எடுப்பார்கள் அப்படின்றது 21வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. த்ரிவிதம் நரகஸ் ஏதம் ஸ்வாரம் நாசனம் ஆத்மனஹ காம குரோதா ததா லோபஸ் தஸ்மாத் ஏதாத் த்ரயம் இத்யஜேத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இதுதான் வந்து 3 இதே சொல்றது கேட், 3 கேட்ஸ் டு தி ஹெல் அப்படிங்கிறது. எப்படி வந்து இந்த லோகத்துக்கு நரக லோகத்துக்கு 3 பாதைகள் வந்து இருக்கு. 3 என்ன சொல்றது கதவுகள் வந்து இருக்கு. அந்த 3 கதவுகள் எது அப்படின்னா, ஒண்ணு வந்து லஸ்ட்ன்றது என்ன, நம்ம தமிழ்ல என்ன சொல்றோம் லஸ்ட்ன்றது? காமம். ஆமா, காமம். அடுத்தது வந்து கோபம் இருந்தது அப்படின்னாலே நீ வந்து அசுரம் தான். கோபம் யாருக்கெல்லாம் வந்து கோபம் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து அசுரப்பணம் தான். அடுத்தது வந்து கிரீடுன்றது வந்து என்ன அப்படின்னா, அது வந்து பேராசை. அடுத்தவங்க கிட்ட இருக்கே எங்கிட்ட இல்லையே அப்படின்ற ஒரு பேராசை. இது 3ம் தான் வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு எதுக்கு கேட்டு அப்படின்னா, இந்த 3 இருந்தாச்சு அப்படின்னா இந்த 3ம் வந்து நம்ம நரகத்துக்கு உண்டான பாதை அப்படின்ட்டு வந்து சொல்லிடலாம். அங்க என்ன சொல்ல வராங்க? காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். அப்போ வந்து இந்த கோபம், அப்புறம் வந்து இந்த காமம், அடுத்தது வந்து இந்த பேராசை 3ம் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, எது ரொம்ப சஃபர் ஆகுது அப்படின்னா, இந்த பாடிக்கு வந்து என்ன அப்படின்னா இந்த மெட்டீரியல் நேச்சர், அதாவது இந்த ஜடபூமியில இருக்கிறதுனால நம்ம வந்து நம்ம என்ஜாய் பண்றோம். இந்த கோபம் வந்து அடுத்தவங்களை வந்து துன்பப்படுத்தும் போது நம்மளுக்கு வந்து அப்படியே ஒரு சந்தோஷம் வருது. நாம வந்து சொல்லக்கூடிய சொற்கள்னால, நம்ம வந்து கோபம் வந்து சொல்லக்கூடிய சொற்கள்னால அடுத்தவங்க வந்து அழுவாங்க பாருங்க, அதை வந்து இவங்க வந்து ரசிப்பாங்க இல்லையா? சோ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்பவே வந்து ஆத்மாவை வந்து அழிவு பாதையில வந்து கொண்டு போகும். அந்த ஆத்மா அப்படின்றது உள்ளுக்குள்ள நம்ம இருக்கிறது. இந்த ஆத்மா வந்து என்ன திருப்பியே வந்து அழிவு பாதையிலேயே கொண்டு போறியா, இப்படி கோவப்படாத அப்படின்ட்டு அந்த ஆத்மா வந்து சொல்லும். ஆனா நம்ம வந்து கோவப்பட்டு அடுத்தவங்களை வந்து துன்புறுத்தும் போது அந்த ஆத்மா வந்து திருப்பியே வந்து அழ ஆரம்பிச்சு என்ன பண்ணும், அடுத்த இதெல்லாம் வந்து பிறவியிலையாவது என்ன வந்து நீ வந்து பகவான் கிட்ட வந்து சரண்டர் பண்ணி நல்ல மார்க்கத்துல வந்து நீ போ அப்படின்ட்டு வந்து அது வந்து வேண்டிக்குமா. சோ அந்த மாதிரியான ஒரு இது வந்து சூழ்நிலை வந்து கட்டாயமா யார் ஏற்படுத்துறது அப்படின்னா, நாமளேதான் நம்மளுடைய இதுக்கு வந்து வலிக்கு வந்து நாமளேதான் நம்ம காரணம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அசுரத்தனமான வாழ்வின் ஆரம்பம் இங்கே விவரிக்கப்பட்டுள்ளது. நம்ம வாழ்க்கை வந்து அசுரத்தனமா இருந்தது அப்படின்னா அது வந்து இந்த ஸ்லோகம் மூலமா வந்து விவரிக்கப்படும். தனது காமத்தை திருப்தி செய்ய ஒருவன் முயல்கின்றான், அவனால் அது முடியாத போது கோபம் வந்து வருகின்றது. நம்ம வந்து நீங்க நிறைய இடத்துல நம்ம வந்து பாக்குறோம். இது வந்து எஸ்பெஷலி இந்த இவங்களுக்கு எல்லாம் கேர்ள்ஸ்க்கு எல்லாம் பண்ணக்கூடிய அந்த கொடுமையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த காமம் வந்து ஜாஸ்தியா இருக்கு. அந்த காமம் வரும்போது அது அடைய முடியலையே அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து கோபம் வந்து வருது. கோபத்தினால நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் வந்து துன்புறுத்தல் வந்து ஜாஸ்தியாகும். கோபம் வந்து இன்னும் என்ன பண்ணோம் அப்படின்னா பேராசை. அதுக்கு யார் காரணம் அப்படின்னா நாமளே தான் நமக்கு அதுக்கு வந்து காரணம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அசுரத்தனமான உயிரினங்களுக்கு வீழ்ச்சியடைய விரும்பாத அறிவுள்ள மனிதன் இந்த 3 விரோதிகளையும் துறப்பதற்கு முயல வேண்டும். இந்த 3 விரோதிகள் என்ன அப்படின்னா காமம், கோபம், குரோதம். இது 3 பேராசை, இது 3மே வந்து துறக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அப்பதான் இந்த பௌதிக இதுல இருந்து நம்ம வந்து
நிரந்தரமாக இது பண்ணுவோம், விடுவிக்கப்படுவோம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். 22 படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஏதைர் விமுக்த கௌந்தேய தமோத்வாரைஸ்திரிபி நரக ஆசாத்யாத்மனஸ்ரேயஸ் ததோ யாதி பரம் கதிம். ஹரே கிருஷ்ணா. சோ சாஸ்திரங்களின் விதிகளை எப்பவுமே வந்து இந்த அரக்க குணம் உள்ளவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாஸ்திர விதிகளை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. விளையாடிட்டு இருக்காவோ. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சாஸ்திர விதிகளை புறக்கணிப்பது. சோ முன்பே விவரிக்கப்பட்டபடி சாஸ்திரங்களின் விதிகளின் மனித சமூகத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கும் நிலைகளுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் இந்த சட்டத்திட்டங்களை பின்பற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சாஸ்திர விதிகள்ல என்னெல்லாம் வந்து சொல்லிருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது வந்து யார் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னா சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ரஜோகுணம் தமோகுணம் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இப்போ இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாஸ்திர விதி இது பிறகு நான் ஏன் பண்ணணும் அப்படின்ட்டு தன் போன போக்கில் தன்னோட மனம் போன போக்கில் நடத்து கொள்வர்கள் எல்லாமே ரஜோகுணம் தமோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து எல்லாமே வந்து வகுக்கப்பட்டது எதனால அப்படின்னா பகவானால எல்லாமே வந்து வகுக்கப்பட்டது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. வேறு விதமாக கூறினால் ஒரு மனிதன் வந்து இவ்வெல்லா விஷயங்களையும் கொள்கைகளில் அறிந்தவனாக இருந்தாலும் தனது சொந்த வாழ்வில் இவற்றை ஈடுபடுத்தாதவரை அவன் மனித இனத்தின் கடைநிலையை சேர்ந்தவனாக அறியப்படுகிறார். எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம். இப்ப நம்ம வந்து நிறைய இடத்துல நம்ம வந்து பாக்குறோம். பிரசன்ட் டேல வந்து கவர்மெண்டே வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்றது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். சோ இந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து யாருமே வந்து அந்த கவர்மெண்ட்டை வந்து மதிக்க மாட்டாங்க. ஜஸ்ட் அவங்க வந்து ஒரு டிக்டேட்டர்ஷிப் மாதிரி வந்து இருக்காங்க. அதுதான் வந்து இப்போ வந்து தற்போது வந்து அதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு சில ஸ்டேட்ஸ்ல எல்லாம் அப்படின்ட்டு நம்ம மனித வாழ்வில் உள்ள வாழ்வை உன்னத தளத்திற்கு உயர்த்துவதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விதிகளை பின்பற்றுவான் என்றும் விவேகத்துடன் செயல்படுவான் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறார். யாரோ ஒருத்தர் நம்ம எலெக்ட் பண்றோம் அப்படின்னா, ஒரு சிஎம்ஓ இல்ல பிஎம்ஓ நம்ம எலெக்ட் பண்றோம் அப்படின்னா அவங்க வந்து நல்முறையில நம்மள வந்து வழிநடத்தி செல்வார்கள் அப்படின்ட்டு இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து லைஃப் வந்து ஸ்மூத்தா வந்து போகும். இல்ல அப்படின்னா ஒரு சாராருக்கு மாத்திரம் நல்லது, ஒரு சாராருக்கு வந்து நல்லது பண்ணாம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப நிச்சயம் வந்து நம்மளுக்கு என்ன வரும், கோபம் தான் வந்து வரும் அப்படின்ட்டு வந்து ஸோ அதனால இவங்க வந்து எதை ஃபாலோ பண்றது இல்லை அப்படின்னா இந்த சாஸ்திர விதிகளை வந்து ஃபாலோ பண்றாங்க. ஸோ அதுதான் வந்து சொல்லுவாங்க. பாகவதத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எதுக்காக இப்போ வந்து நம்ம வந்து பரீட்சித் மகாராஜ் மாதிரி ஒரு நல்ல அரசர் நம்மளுக்கு வரணும், பரத மன்னர் மாதிரி நம்மளுக்கு ஒரு நல்ல அரசரா வரணும், ராமர் மாதிரி ஒரு நல்ல அரசனா வரணும். ஏன் வந்து சொல்றாங்க அப்படின்னா அவங்க எல்லாமே வந்து வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அதற்காக தான் அவங்க சொல்றாங்க. இப்படிதான் வந்து சட்டத்திட்டம் அப்படின்றது அவங்களுடைய ஆட்சி முறை மூலமா நம்மளுக்கு வந்து தெரியுது. இப்போ பரீட்சித் மகாராஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து அந்த சிச்சுவேஷனுக்கு வந்து தள்ளினதே என்ன அப்படின்னா அவர் வந்து நீடிச்சிருந்தாருன்னா கலிபுருஷன் வந்து வர முடியாது அப்படின்றது காரணத்துக்காக தான் அவருக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்து உருவாச்சு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சோ எந்த ஒரு அரசனாகட்டும் நல் பாதையில வந்து நடத்தும் போது அந்த வழியை நம்ம வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து எதிர்பார்க்குது. அதுதான் வந்து அதுதான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஸோ மக்களும் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தார்கள் அப்படின்னு. எவன் ஒருவன் அதான் பகவான் வந்து இதுலயே வந்து பகவத்கீதையிலயும் வந்து சொல்றாரு, பாகவதத்திலயும் என்ன சொல்றாங்க அப்படின்னா எவன் ஒருவன் ஒரு பிராமணர்களையும் பெண்களையும் பசுக்களையும் வயது முதிர்ந்தவர்களையும் பாதுகாத்து வைத்து போய்கின்றானோ அந்த அரசு வந்து நீடித்து நிலைத்து நிற்கும் அப்படின்ட்டு வந்து சோ இதுக்கெல்லாம் வந்து மரியாதை கொடுக்கல அப்படின்னா அந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணாதவர்கள் வந்து அவங்க வந்து நிச்சயம் வந்து விளைவுகளை வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்ட்டே வந்து ஸோ
அது வந்து இதெல்லாம் படிக்கும்போது நம்மளுக்கு வந்து ஞாபகம் வருது. இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கே. ஓகே பகவான் வந்து இதெல்லாமே நம்ம வந்து டாலரேட் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்ம வந்து வெகுண்டு எழுந்து அவங்கள வந்து நம்ம குறை சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா அவங்களோட பாவம் வந்து நம்ம வந்து வாங்கிக்கிறோம். அதுதான் இங்க வந்து நடக்கக்கூடாதுன்றது காரணம். அதே சமயத்தில் அவன் இந்த சட்ட திட்டங்களை பின்பற்றினாலும் இறுதியில் முழுமுதற் கடவுளை பற்றிய அறிவின் தளத்தினை அடையாவிட்டால் அவனது அறிவு அனைத்தும் விரயமாகின்றது. அவ்வாறு அவன் முழுமுதற் கடவுள் இருப்பதை ஏற்றுக்கொண்டாலும் அந்த இறைவனின் தொழில் தன்னை ஈடுபடுத்தாவிடில் அவனது முயற்சிகள் வீணாகி விடுகின்றன. நம்ம வந்து இப்ப வந்து நம்ம தமிழ்நாடு அப்படின்னு எடுத்தோம், தமிழ்நாடுன்னு இல்ல சவுத் இந்தியான்னு எடுத்ததுனால கோவில்கள்ல வந்து ஜாஸ்தியா இருக்கு. எல்லாருமே வந்து சொல்றது என்ன அப்படின்னா சவுத் இந்தியாவா நிறைய கோவில்லாம் இருக்குமே உங்களுக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ அந்த கோவில்லாம் உருவாக்கினது யாரு அப்படின்னா இப்ப மன்னர்கள்லாம் தான் வந்து அந்த கோவில்களை வந்து உருவாக்கி. இப்ப வந்து இந்த ஸ்லோகம் படிக்கும்போது நம்மளுக்கு வந்து அது வந்து தெரியாது. எப்ப வந்து நம்ம வந்து பகவானுக்கு வந்து ஒரு முன்னிலைப்படுத்தி அப்புறம் நம்ம வந்து அரசாட்சி செய்யும் போது அந்த அரசாட்சி வந்து இன்றைக்கும் வந்து சோழ ராஜ்யம் பத்தி நம்ம இன்றைக்கும் நம்ம வந்து பேசுறோம் என்ன அப்படின்னா அவங்க வந்து அவ்வளவு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுத்திருக்காங்க. பகவானை வந்து முன்னிலை வந்து படுத்திருக்காங்க. எந்த ஒரு அரசாட்சியும் பகவானை வந்து முன்னிலைப்படுத்தல அப்படின்னா அந்த அரசாட்சி வந்து நிச்சயம் வந்து நல்லபடியாக இருக்காது அப்படின்ட்டு வந்து நம்ம இது மூலமா நம்மளுக்கு வந்து தெரியும். அதுதான் இங்க வந்து சொல்றாரு. இத்தகைய அதாவது இந்த மாதிரி ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் முழுமுதற் கடவுளால் எந்த நபர்கள் எந்த சாஸ்திர விதிகள்லாம் ஃபாலோ பண்ணாத இருக்கக்கூடிய நபர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள். இவர்கள் மனித வாழ்வின் பக்குவத்தை அடைய முடியாது. மனித வாழ்க்கையை முக்கியமாக ஒருவனது இருப்பை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கானதாகும். சட்டத்திட்டங்களை பின்பற்றாதவனால் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியாது. சுகத்தின் தன் உண்மையான தளத்தையும் அடைய முடியாது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. எல்லாத்துலயுமே ஒரு வெறித்தனம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எப்பவுமே அந்த குரோதத்தோட காமத்தோட அந்த பேராசையோட நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு நம்ம இது வந்து தெரியாது. உண்மையான ரியாலிட்டி என்னன்றது நம்மளுக்கு வந்து கவனிக்க தவறி விட்டுருவோம் அப்படின்றது. அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. ஹரே கிருஷ்ணா. சோ இதான் 3 கேட்டு. ஹெல்லுக்கு வந்து 3 கேட்டு. ஒண்ணு வந்து கோபம், இன்னொன்னு வந்து காமம், அடுத்தது வந்து பேராசை. கிரீடுன்றது வந்து பேராசை. நம்ம எல்லாமே நம்ம வந்து இதுலயே வந்து பார்த்திருக்கோம். இது மூலமே நம்ம வந்து நிறைய வந்து பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது படிச்சாச்சு இல்லையா சாஸ்திர விதி? 24 படிக்கணும் மாதாஜி. 24 லாஸ்ட் ஸ்லோகம். எஸ் மாதாஜி. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே காரிய விவஸ்ததௌ யஜ்ஞாத்வா சாஸ்திர விதா நோக்தம் கர்ம கர்த்தும் இகாசசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் சாஸ்திரம் அதாவது சாஸ்திர விதிகள் அப்படின்றது பகவான் வந்து எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னை ஒரு உதாரணமாக புருஷனாக எடுக்க வேண்டும் அப்படின்றதுக்காக யாரும் வந்து பகவான் வந்து சொல்லிடக்கூடாது. அவர் வந்து பகவான் ஆனால் அவருக்கு வந்து கிடையாதா வந்து இதுக்கு குரு எல்லாம் இல்லையா அப்படின்றது கேட்க அந்த இது கூட கேப் கூட விடுறது இல்லை. அவரு பகவானுக்கு சந்தீபனி முனிவர் அப்படின்றவர் தான் வந்து நீங்க வந்து கிருஷ்ணா புக் ரீடிங் பாகவதத்துல இருந்து 10வது ஸ்கந்தத்துல நம்ம இதை வந்து படிப்போம். பகவான் வந்து எல்லா கலைகளும் வந்து கத்துக்கிட்டு நம்ம வந்து 64 கலைகள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த 64 கலைகள் கத்துக்கிறதுக்கு இந்த ஜென்மா வந்து போராது ஒத்துருக்கு. ஆனா பகவானுக்கு வந்து அது வந்து இப்ப ஒரு 15-20 நாள்லயே வந்து அவர் வந்து கத்துட்டார் 64 கலைகளும். எப்படி வந்து அதுல வந்து கிருஷ்ணா புக் ரீடிங்ல வந்து கொடுத்துருக்கு எப்படி அழகா வந்து தன்னை வந்து அலங்கரிக்கப்படுறது, அப்புறம் வந்து தலையை வந்து எப்படி அலங்கரிக்கப்படுறது, முகத்தை எப்படி அலங்கரிக்கிறது, அதெல்லாமே வந்து பகவான் வந்து பண்ணிட்டு இருந்தார். இதான் வந்து என்ன அப்படின்னா அதுவும் வந்து ஒன் ஆஃப் த இது நம்ம சொல்றோம் இல்லையா பியூட்டி கேர் அப்படின்னு, அதுவும் வந்து ஒரு கலை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இங்க வந்து இந்த இதுல வந்து ஸ்லோகத்துல என்ன சொல்றது அப்படின்னா எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். எதை ஃபாலோ பண்ணணும்னா எது ஃபாலோ பண்ணணும், எது நம்மளுடைய டியூட்டி எது நம்மளுடைய டியூட்டி இல்லை அப்படின்றது சாஸ்திரங்கள் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
இத புரிஞ்சிருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து சட்டத்திட்டத்தை நம்ம படிப்படியாக புரிந்து கொண்டு நம்ம அதுக்கேற்ற போல நம்ம வந்து செயல்படுவோம். அது செயல்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய பொசிஷன் என்ன ஆகுது அப்படின்னா நீங்க வந்து பாக்குறீங்க, நம்ம வந்து ஒரு வீட்டுல கூட நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம பசங்களை வந்து இது மாதிரி பண்ண அந்த மாதிரி பண்ண அப்படின்ட்டு சொல்லும்போது ஒரு குழந்தை வந்து 2 குழந்தை இருந்தது அப்படின்னா முதல் குழந்தை வந்து அம்மா என்ன சொல்றாங்களோ அது அப்படியே வந்து பண்ணும். அதனால அம்மாவுக்கு வந்து அந்த முதல் குழந்தை பிடிக்கும் அப்படின்ட்டு இந்த 2வது குழந்தை வந்து நினைக்கும். அப்படின்றது கிடையாது. என்ன சட்டதிட்டங்கள் சொல்றாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி அந்த குழந்தை நடக்கும்போது அந்த குழந்தைய வந்து அம்மாவுக்கு வந்து பிடிக்கும். இந்த குழந்தை வந்து கொஞ்சம் முரண்டு பிடிக்கும் போது அதுக்கு வந்து எப்படி தட்டி கொடுத்து நம்ம வந்து எப்படி வந்து வழி நெறிப்படுத்துறது அப்படின்றது அம்மா வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அதுதான் இங்க வந்து சொல்றது. ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வச்சுக்கோங்க, நம்ம உயர்ந்த இடத்துல நம்ம வந்து செல்வோம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கத்துட்டுதான் நம்ம வந்து படிப்படியாக முன்னேற முடியும் அப்படின்ட்டு வந்து இந்த ஸ்லோகம் மூலமா நம்மளுக்கு வந்து தெரியும். நீங்க வந்து 15வது அத்தியாயத்துல கூறப்பட்டுள்ளபடி வேதங்களின் எல்லா சட்ட திட்டங்களும் கிருஷ்ணர் வந்து அறிவதற்கானவையே. கிருஷ்ணரை அறிவதற்கான எதுக்கு வேதங்கள் அப்படின்னா கிருஷ்ணரை வந்து தெரிஞ்சிருக்காதான். கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுன்னா என்ன அப்படின்னா அவருடைய புகழை வந்து நம்ம பாடுறதுக்கான இப்ப வந்து நம்ம ஒருத்தர் பத்தி இப்ப வந்து நம்ம ரொம்ப ஏழு நிலையில இருக்கோம். நம்ம பசங்களுக்கும் வந்து படிப்பு சொல்லி கொடுக்க முடியல. யாரோ ஒருத்தர் வந்து படிப்பை வந்து ஃபீஸ் எல்லாம் கட்டி காலேஜ் வரைக்கும் அந்த எல்லாமே வந்து பண்றாங்க. வேலை சேர்ற வரைக்கும் அவங்க வந்து ஹெல்ப் பண்றாங்க. ஆனா யார் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்றது வந்து தெரியல. அந்த குழந்தை வந்து 6ஆம் கிளாஸ்ல இருந்து அந்த வேலைக்கு சேர்ற வரைக்கும் அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஒன்ஸ் நம்மளுக்கு வந்து யாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணோம், ஓ இவரா அப்படின்னு சொல்லிட்டு இருப்போமா, இல்ல அவர் எப்படி நம்ம பண்ணோம் இவரா அப்படின்னு சொல்லிட்டு இருப்போமா, இல்ல அவர் எப்படி மதிப்பு அவரை பத்தியான பெருமைகள் வந்து நம்ம பேசுவோம் இல்லையா. அவரை பத்தியான பெருமைகள்லாம் நம்ம வந்து இப்ப எங்கேயாவது பார்த்தோம் அப்படின்னா இவருதாங்க எல்லாமே எங்களுக்கு வந்து பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே வந்து அவருடைய நற்குணங்கள் அத்தனையும் நம்ம வந்து எல்லாம் நம்ம எலிவேட் பண்ணி வந்து காமிப்போம். அதேதான் வந்து வேதங்கள் அவர் வந்து தான் சொல்லலாங்க அவரை. ஆனா யார் மூலமா வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சு அவரை வந்து நீங்க வந்து புகழாரம் சொல்றீங்க. வேதங்களும் அப்படிதான். வேதங்கள் எதுக்கு அப்படின்னா பகவானுடைய புகழாரங்களை சூட்டுவதற்காக தான் வேதங்கள். அவரை வந்து புகழாரம் மோர். அதனால்தான் எந்த ஒரு ஹோமம் ஆகட்டும், எந்த ஒரு பூஜை ஆகட்டும், வேத மந்திரம் வந்து 4 வேத மந்திரமும் வந்து உச்சரிப்பார். நீங்க எந்த ஒரு கோவில்ல போனீங்கன்னாலும் ஏதாவது ஒரு பிரதோஷமோ இல்ல மற்ற எந்த பிள்ளையார் சதுர்த்தி அப்படின்னு வரும்போதோ இல்ல வேற எந்த இதெல்லாம் வரும்போது அந்த இடத்துல வந்து 4 வேதங்களும் வந்து உரைப்பார். 4 வேதங்களும் எதுக்கு உரைக்கிறாங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து பகவானுடைய புகழை பாடுவதற்காகத்தான் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. வேதங்களே வந்து பகவானுடைய புகழை பாடுவதற்கு தான். அவரை பத்தி அதனால்தான் வந்து அவரை பத்தி நம்ம தெரிஞ்சது அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து எவ்வளவு கிரேட் அப்படின்ட்டு. இப்ப நான் வந்து இப்ப எனக்கு வந்து பிரபுபாதர் வந்து நம்ம வந்து எப்பவுமே நான் வந்து ஆச்சரியப்படுவேன். என்ன அப்படின்னா நம்மளால நம்ம குழந்தைக்கு வந்து நம்ம இந்தியால இருக்கோம், நம்ம வந்து கிருஷ்ணரை பத்தி வந்து நல்லாவே வந்து தெரியும். கிருஷ்ணருக்கு நம்ம இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்களே அப்படின்ற போது நம்மளுக்கு ஒரு மனசு வந்து ஒரு வலிக்கிறது. ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்களே அப்படின்ற போது. ஆனா இப்ப ஒண்ணுமே தெரியாது, கிருஷ்ணர்னா யாருன்னே தெரியாத ஒரு வெஸ்டர்ன் வேர்ல்டுல போய் எவ்வளோ பெரிய இயக்கத்தை வந்து அவர் உண்டு பண்ணி வந்து ஒரு ஸ்தாபகம் நிறுவி 108 கோவில்களை வந்து 10 வருஷத்துல வந்து அவர் நிறுவி அப்புறம் அவர் வந்து கிளம்பி போயிருக்காருன்னா அது வந்து பிரமிக்கத்தக்கதா இருக்குமா இல்லையா. நம்மளால ஒரு பசங்களை வந்து நம்மளால வந்து நம்ம மாத்த முடியல. அவர் எத்தனை பேரை வந்து இந்த வழிக்கு வந்து கொடுத்தாரு இல்லையா. எப்பவுமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாவே இருக்கும் எப்படி அவர் பண்ணார். இது எல்லாமே வந்து பகவானுடைய அவர் வந்து கம்ப்ளீட் சரண்டர் டு பகவான். இதுதான் வந்து சொல்றது. சோ நாமளும் என்ன பண்ணணும் அப்படின்னா கம்ப்ளீட் டோட்டலா வந்து சரண்டர் ஆகணும் அப்படின்னா நம்ம யாரெல்லாம் நினைக்கிறோமோ யாரெல்லாம் பக்கத்துல இவங்க இருந்தா இவங்க மாத்திரம் வந்து இதுல ஸ்பிரிச்சுவல் சைட்ல வந்தாங்கன்னா நல்லா இதுவா இருக்கும் அப்படின்றத நம்ம நினைக்கிறோமோ எல்லாருமே வந்து பகவான் வந்து ஏத்தி விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. சோ எவ்வளோ வந்து
இவ்வளோ ஒரு பெரிய செயல் அப்படின்ட்டு இன்னைக்குமே எனக்கு எப்பவுமே நான் வந்து நினைச்சு பார்த்தது, எப்பவுமே எனக்கு அந்த தாட் ஏனோ ஒரு வாட்டி அந்த தாட் வந்து போயிட்டே இருக்கும். எப்படி அவரு வந்து பண்ணாரு, எப்படி வந்து பண்ணாரு அவரு. தெரியும் நம்மளுக்கு அது டோட்டல் சரண்டர் அப்படின்றது தெரியும். பட் இருந்தாலும் அந்த டோட்டல் நம்ம சரண்டர் பண்றதுக்கு தான் நம்ம வந்து யோசிக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. பகவத்கீதையில அந்த இந்த இந்த கடைசி ஸ்லோகம் வந்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா 16வது அத்தியாயத்துல கடமை, நம்மளுடைய கடமை எது, நம்ம கடமை இல்லாதது எது அப்படின்னு. நம்ம கடமை என்ன அப்படின்னா பசங்க நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து சாஸ்திர விதிகளை வந்து நம்ம கண்டிப்பா வந்து சொல்லி கொடுக்க தவறிட்டோம் அப்படின்னா நம்மள வந்து பின்னாடி நம்ம புலம்ப ஆரம்பிக்கணும் அப்படின்றதே இருக்கு. பகவத்கீதையிலிருந்து ஒருவன் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்று பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்தினால் அவன் வேத இலக்கியங்களால் அளிக்கப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்தவன் ஆவான். அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து ரொம்ப எளிமையா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ எந்த ஸ்லோகமும் வந்து படிக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஒண்ணுமே வேண்டாம். நீ வெறும் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே, அது மாத்திரம் நீங்க வந்து சொன்னாலே போறோம் அப்படின்ட்டு வந்து அதனாலதான் வந்து தேவர்கள் எல்லாருமே வந்து என்ன பிரியப்படுறாங்க அப்படின்னா, நாங்க வந்து எப்போ வந்து இந்த ஜடபூமி, அதாவது இந்த கலியுகத்துல வந்து பிறக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசை. ஏன் அப்படின்னா இந்த பகவானை சர்வ் பண்றது வந்து ரொம்ப சிம்பிள் ஆக்கிட்டாரு. வெறும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை நீங்க வந்து ஜபிச்சுட்டு இருந்தாலே போதும், என்னை வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு. அதுவும் வந்து என்ன அப்படின்னா எப்படி பகவான் அவர்கிட்ட வந்து சொல்ல முடியாது, நான் தான் உங்களுக்கு வந்து நிறைய நம்ம டெத் பெட்ல இருக்கும்போது நம்ம பகவானே நான் வந்து உங்களுக்கு நிறைய தினம் வந்து 16 ரவுண்டு வந்து பண்ணேன் நானு, சில நாள்ல 32 பண்ணேன், சில நாள்ல 64 பண்ணேன், என்ன வந்து உங்ககிட்ட வந்து கண்டிப்பா நீங்க கூட்டின்னு போனோம் அப்படின்னு நம்ம வந்து கட்டளையே எடுக்க முடியாது. அப்ப வந்து பகவான் கேட்பாரு, நீ பண்ணின ஆனா எத்தனை எண்ணெய் வந்து சேர்ந்தது அப்படின்னு கேட்பாரு அவரு. அப்ப நம்ம மொழிக்க வேண்டியதுதான் இல்லையா, எத்தனை வந்து பகவான் கிட்ட போய் சேர்ந்தது. ஒரு நாளைக்கு 16 பண்றோம், பகவான் கிட்ட 1 2 போச்சா அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ பகவானுடைய ஈடுபாடோட நம்ம வந்து சொன்னோமா அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுதான் சாஸ்திர விதிகளை பின்பற்றுதல் என்று கூறப்படுகிறது. கட்டுண்ட ஆத்மாவில் காணப்படும் 4 முக்கிய குறைபாடுகள் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். என்னென்ன குறைபாடுகள்? ஈஷோபனிஷத்துலயே இன்னும் வந்து இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், நம்மளுடைய புலன்கள் வந்து சரியானது இல்லை அப்படின்ட்டு வந்து சார் பக்குவமற்ற புலன்கள். அடுத்தது அப்ப எல்லாருக்குமே வந்து என்ன இது சீட்டிங் ப்ரொபென்சிட்டின்னு சொல்லுவாங்க. ஏமாற்றக்கூடிய தன்மை வந்து நம்ம எல்லார்கிட்டையும் வந்து இருக்கு, எல்லார்கிட்டையும் இருக்கு. நம்ம கிட்ட யூஸ்வலா நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்கூல் படிக்கும் போது அம்மா கிளாஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா நம்ம வந்து பசங்களோட ஃப்ரெண்ட் வீட்டுல நம்ம உட்காந்து அரட்டை அடிக்கிறது அதெல்லாம் வந்து கிளாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஏமாத்திட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி வந்து நம்மளுக்கு வந்து. அடுத்தது 4வது வந்து மாயா கேப்சர் பண்ணிடும். மாயை, அதாவது மாயையில எல்லாருமே வந்து மாயையில வந்து இருக்காங்க, கட்டுண்ட வாழ்க்கை அப்படின்ட்டு வந்து சொல்றது. 4வது ஈஸியா நம்ம தவறக்கூடிய நோபடி இஸ் பர்ஃபெக்ட் அப்படின்றது, அதாவது லயபிள் டு மேக் மிஸ்டேக்ஸ். தப்புக்கள் பண்ணக்கூடிய இயல்புகள் வந்து மனிதன் சொல்லுவாங்க இல்லையா, நான் ரொம்ப பர்ஃபெக்ட்பா அப்படின்லாம் வந்து சொல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? சில பேர்லாம் சொல்லுவாங்களே எப்பவுமே ரொம்ப பர்ஃபெக்ட்பா அப்படின்னு. இந்த ஜடபூமியில யாருமே வந்து பர்ஃபெக்ட் கிடையவே கிடையாது. இந்த 4 தவறுகள் வந்து மனிதனை கட்டுண்ட வாழ்வில் இருக்கக்கூடியவர்கள் இந்த 4 தவறுகள் வந்து எப்பவுமே வந்து பண்ணிட்டே வந்து இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்துல நம்ம வந்து யாரையோ ஒருத்தர் வந்து சீட் பண்ணிதான் இருப்போம் அப்படின்றது. இந்த குறைபாடுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்கும் சாஸ்திர விதிகள் எல்லா சாதுக்களும் ஆச்சாரியர்களும் மற்றும் மகாத்மாக்களால் எந்த மாற்றமும் இன்றி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆன்மீக அறிவு சம்பந்தமாக இந்தியாவில் பற்பல குழுக்கள் உள்ளன. அவர்கள் பொதுவாக 2ஆக பிரிக்கப்படுகின்றனர். ஒண்ணு வந்து அருவவாதிகள், மற்றும் வந்து உருவவாதிகள் அப்படின்றது. இந்த இரு பிரிவினருக்குமே வேதங்களின் கொள்கைகளுக்கும் ஏற்ப தங்களது வாழ்வை நடத்துகின்றனர். சாஸ்திரங்களின் கொள்கைகளை பின்பற்றாமல் யாரும் பக்குவ நிலைக்கு உயர்த்தி கொள்ள முடியாது. எனவே சாஸ்திரங்களின் நோக்கத்தை உண்மையிலேயே புரிந்து கொள்பவன் அதிர்ஷ்டசாலியாக கருதப்படுகின்றான் அப்படின்றது.
இந்த அத்தியாயம் வந்து இதோட நிறைவு பெறுகிறது. உயர்வு பெறுவதற்கான சொந்த வழியை அவர்கள் இவை அசுரத்தனமான வாழ்விற்கு கொண்டு செல்லக்கூடியது மனித சமூகத்தின் சில குறைபாடுகளாகும். இருப்பினும் பக்குவம் அடைவதற்கான பாதையின் மிக உயர்ந்த நிலையை நோக்கி ஒருவனை இட்டு செல்லும் பாதை எது அப்படின்னா கிருஷ்ண உணர்வு அப்படின்றது. முறையான மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவினால் வழிநிறுத்தப்பட்டால் ஒருவது வாழ்க்கை வெற்றிகரமாக ஆகிவிடும் அப்படின்றது. இதோட இந்த அத்தியாயம் வந்து மாதாஜி கடைசியா படிப்பாங்க, படிட்டுங்களா மாதாஜி? கடைசியா படிப்பாங்களா? படிங்க நானே சொல்லணும்னு. இது ஸ்ரீமத் பாகவதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யானாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தைவ அசுர சம்விபாக யோக நாம ஷோடசோத்யாயः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம. இதோட இந்த 16வது அத்தியாயம் வந்து நிறைவு பெற்று. அடுத்த அத்தியாயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபெய்த் அப்படின்னா நம்பிக்கை. நம்ம எவ்வளவுக்குள்ள ஸ்ரத்தையா இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். அதுலதான் நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எப்படி நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ் பத்தி எல்லாம் வந்து பார்க்க போறோம். நம்மளுடைய மரணங்கள் பத்தி எல்லாம் நம்ம வந்து பார்க்க போறோம். 18வது அத்தியாயம் இன்னுமே இது. ஏன்னா 18வது அத்தியாயம் வந்து சீக்கிரமாவும் முடிக்கலாம். என்ன அப்படின்னா எல்லாமே 5 வந்து 5 ஸ்லோகங்களா வந்து ஒரு ஸ்லைட்லயே. அப்போ இட் இஸ் ஈஸியர். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்க. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.